Good evening. Okay, in continuation of the previous class, I just want you to recollect one important information. That is, when we were discussing about this magnetic Lorentz force. Puneet, tell me, magnetic Lorentz force enna pannum? Pardon? Little bit louder. Purila? Come out clearly. Na enna kekkrana magnetic Lorentz force enna pannum appdi kekkrana. Ask Yuvraj. Yuvraj or Nitya, anyone of you can answer. No. What is my question? Magnetic Lorentz force enna pannum kekkran. Nitya, can you answer? Very good. I thought you are going to answer something. You are saying the same word. I don't know, sir. Okay. Just remember, enna sollirukana, the magnetic Lorentz force will provide the necessary centripetal force. Simple Tamil solluna, Lorentz magnetic force enna pannona, the charged particle circular orbit la porathukku enna pannum, force kudukum avladhan. Understand? The charged particle with moving with velocity v irukku illaya. அப்போ ஒரு வெலாசிட்டியோட இருக்க ஒரு சார்ஜ்டு பார்ட்டிகளை சர்க்குலர் பாத்ல மூவ் பண்றதுக்கு தேவையான போர்ஸ் கொடுக்கிறது தான் என்னது, இந்த மேக்னெட்டிக் லாரன்ஸ் போர்ஸ். சோ அந்த பாயிண்ட் மூலம் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா அதனுடைய கண்டினியூஷன் தான் இந்த சாப்டர்ல பார்க்க போறோம், சைக்ளோட்டான்ல பார்க்க போறோம். ஓகே, நவ யூ கேன் சீ தட் ரியல் சைக்ளோட்டான் இப்படிதான் இருக்கும். ஹவு பிக் இட் இஸ் யூ கேன் சி இட் மேட் அப் ஆஃப் மெட்டல்ஸ் எவ்ரி திங். ஓகே, நம்ம டயக்ராம்ல கொடுத்துருக்க சைக்ளோட்டான் இப்படிதான் இருக்கும். ரெண்டு இங்க ரெண்டு டிஸ்க் இருக்கு பாருங்க. சோ டோட்டலா எப்படி இருக்கு? Everything is kept in a magnetic field. Now, just keep it in mind when you are talking about the diagrammatic representation. You can recollect this diagram. It's one of the important 10-mark question. Okay? So very simple only. And the magnetic Lorentz force, nyama vachita enna pannidalam. Idu easy nama ezhudidalam. Theoretical part, diagrammatic part, that is radiation part, rendume romba easy da illa. You can see that now. This is the actual cyclotron. Okay, now this cyclotron, this device is used to accelerate charged particles to high energies. What is that? Accelerate na to make them move faster. Irukkira velocity vida innum konjam faster move panradhukku theviyana and the acceleration kudukkuradha enadhu indha cyclotron oda vela. Okay, already we have seen that it is moving with velocity v illaya. Oru charged particle velocity oda move panumbodhu enna agudhu, it is moving in a circular path. Ipo அந்த வெலாசிட்டி சேஞ்ச் பண்ணும், இன்கிரீஸ் பண்ணனும், என்ன சொல்றோம், தட் இஸ் நதிங் பட் கால்ட் ஆக்சலரேஷன். பைக்ல போறோம் இல்லையா, எக்ஸலேட் கொடுக்கும், ஆக்சலேட் பண்றோம் இல்லையா, தட் இஸ் நதிங் பட் கால்ட் ஆக்சலரேஷன். யூ ஆர் சேஞ்சிங் தி ஸ்பீட், யூ ஆர் சேஞ்சிங் தி வெலாசிட்டி. சோ அது மாதிரி ஆர்டினரியா மூவ் பண்ற அந்த சார்ஜ வித் ஹை எனர்ஜி, ரொம்ப ஃபாஸ்டா மூவ் பண்ண என்ன ஆகும், அந்த எனர்ஜி ரொம்ப அதிகமாகும். பிகாஸ் வெலாசிட்டி வேரி ஆகும் போது அதனுடைய கைனடிக் எனர்ஜியும் இன்கிரீஸ் ஆகும். சோ அது மாதிரி ஒரு சார்ஜ்டு பார்ட்டிகல ஹை எனர்ஜி லெவலுக்கு ஆக்சலரேட் பண்றதுக்கு தேவையான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான் இந்த சைக்ளோட்ரான். ஓகே, and it was devised by this great scientist Lorentz. And also it was one of the important device used in the production of isotopes later stages la padipinga idha pathila. Right, okay, now let us see the principle. When you are writing this, you have to write this point first mark, one mark will be carried for this one. Next principle ku or mark irukku, adanal
Remember, what is the principle? We know that. This is working on the principle that a charged particle moving normal to the magnetic field. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் பார்ட்டிகல் எப்படி மூவ் ஆகுது, இட் இஸ் மூவிங் நார்மல் டு த மேக்னடிக் ஃபீல்ட். ஆனா நம்ம மேக்னடிக் லாரன்ஸ் ஃபோர்ஸ் டெரிவேஷன் பார்க்கும்போது த டைரக்ஷன் ஆஃப் மோஷன் ஆஃப் த பார்ட்டிகல் பார்த்தோம்னா சார்ஜ் அது வந்து இட் இஸ் மேக்கிங் அன் ஆங்கிள் தீட்டா வித் தி மேக்னடிக் ஃபீல்ட் பார்த்தோம். ஆனா எப்ப இந்த மேக்னடிக் லாரன்ஸ் ஃபோர்ஸ் மேக்ஸிமமா இருக்கும் பார்க்கும்போது, வென் இட் இஸ் நார்மல் டு த ஃபீல்ட், வென் இட் இஸ் மேக்கிங் அன் ஆங்கிள் 90 degrees இல்லையா. அதனால வி அசியூம் தட் த பிரின்சிபல் இஸ் தட் a charged particle moving normal to the magnetic field experiences a magnetic Lorentz force due to which the particle moves in a circular path. இது தான் இந்த பேசிக் கான்செப்ட் பிரின்சிபல். இந்த பிரின்சிபல் பேஸ் பண்ணி என்ன பண்ணது, இந்த சைக்ளோட்டான் ஒர்க் பண்ணது. So I'll repeat again, it is based on the principle that a charged particle moving perpendicular to the magnetic field or normal to the magnetic field experiences a magnetic Lorentz force due to which the particles moves in a circular path. This is the principle of the cyclotron. Now we'll see the construction. This is the actual cyclotron. Okay? Though it is simplified in the next part as the diagrammatic representation as given in your textbook. Right? It consists of a hollow metallic cylinder divided into two sections, D1 and D2. Hollow metallic cylinder. எப்படி இருக்கும்? ஒரு டிஸ்க் மாதிரி இருக்கும், ரவுண்டா இருக்க ஒரு பாக்ஸ் மாதிரி. ஓகே, அதுதான் டிஸ்க் சொல்லுவாங்க. சின்ஸ் இட் இஸ் கட் இன் டூ, வி கால் திஸ் ஆஸ் டூ டிஸ், D1 அண்ட் D2. டூ செக்ஷன்ஸ் என்ன பண்றோம், லைக் பீஸாவை ரெண்டா கட் பண்ணா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. ஆனா பீஸா உள்ள அது வந்து சாலிடா இருக்கும், பட் இங்க என்ன இருக்கு, உள்ள வந்து ஹாலோவா இருக்கும், ஸ்பேஸ் வந்து எம்டியா இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஹாலோ ஸ்பேஸ் இருக்கு, அந்த மாதிரி ரெண்டா செக்ஷனா டிவைட் பண்ணிருக்கு. அண்ட் வி கால் ஈச் செக்ஷன் ஆஸ் D1 அண்ட் D2. And this whole thing is enclosed in an evacuated chamber. The full things are clear in the whole D section. எல்லாமே எப்படி இருக்கு, kept inside an evacuated chamber. Evacuated na nothing inside, air is removed from there. ஏன்னா நம்ம வந்து charged particle வைக்க போறோம் இல்லையா, அப்படி charged particle வைக்கும் போது ஏர் இருந்தா என்ன ஆகும், இட் வில் அயனைஸ் த ஏர், அதனால கன்ஃபியூஷன் ஆகும். சின்ஸ் வி ஆர் கோயிங் டு கீப் சார்ஜஸ் இன்சைட், அந்த ஃபுல் டிஸ்க் என்னவா இருக்கு, kept in a evacuated chamber. Now, these are kept separated and source of ions is placed at the center of the gap between the Ds. In the rendu Ds irukku liya, the rendu Ds um konja gap vittu separate pannirukku. Adu renduthukku naduvula enna pannirukom, we are going to keep the source of ion. And the ion da enna panna porom nama, accelerate panna porom. And the source enna panna porom, at the center of the disk, the gap between the disk, adula center la vechirukku. Okay, now you can see this is the diagrammatic representation. Unga book la irukadhu ipdi dhaan irukum. Okay, and the source of ion is here. Now, both the Ds are kept between the powerful electromagnet, between the pole pieces. Pole pieces na enna? Muna diagram la paathom illaya? Da. The north pole and the south pole. Rendu magnet irukku, electromagnet. Adu renduthukku naduvula enna vechirukom? Indha both the Ds are kept. Okay? So, since they are kept one on the other, that is magnetic pole rendu mel link irukkiradhunala, the magnetic field is acting perpendicular illaya. In the diagram la parunga, ipdi iruka magnet irukiradnala magnetic field epdi irukum, in the direction la irukum, isn't it, ipdi iruk illaya, actually from north to south ipdi varum. Okay, ipdi varadnala in the movement of particle epdi iruk, ipdi iruk pogu. Appo the motion of the particle will be always perpendicular to the magnetic field. And the mari enna pandrom, the pole pieces of magnets are arranged. It's a powerful electromagnet. As soon as the current is passing, the magnet will become a, that is the metal will become a magnet, that is an electromagnet. But the electromagnet is a very strong magnet. Okay? To provide that strong magnetic field only, we are using the electromagnet here. Right. Now, the Ds are connected to a high frequency oscillator. Now, we know oscillator is oscillation. The clock is oscillation. Pendulum is oscillation. Left, right, வராமல் அந்த மாதிரி இங்க ஆசிலேஷன், இங்க ஹை ஃப்ரீக்வன்சி ஆசிலேஷன் அப்படின்றது என்னன்னா, இந்த ஆசிலேஷனால என்ன ஆகும், இட் இஸ் லைக் நம்ம ஏசியில பார்த்துருப்போம், ஏசி கரண்ட்ல எப்படி பாசிட்டிவ் நெகட்டிவ் வருது இல்லையா, வேவ் சைக்கிள். அந்த மாதிரி இந்த ஹை ஃப்ரீக்வன்சி ஆசிலேட்டர் என்ன பண்ணும்னா, இந்த ரெண்டு டியும் சார்ஜை மாத்தி மாத்தி பண்ணும், அதாவது பொலாரிட்டியை சேஞ்ச் பண்ணும். ஒன்னு பாசிட்டிவா இருக்கும்போது நெகட்டிவ் வருது இல்லையா,
அடுத்த சைக்கிள் என்ன ஆகும் இது நெகட்டிவ் ஆகும் அது பாசிட்டிவ் மாத்தி மாத்தி கொடுக்கிறதுக்காக தான் we are using this high frequency oscillator. Okay, this is the construction. ரொம்ப சிம்பிளான கன்ஸ்ட்ரக்ஷன் தான். Now we'll see the working. Now, when the positive ion of charge Q and mass m is emitted from the source, central electric source is there, an ion is emitted. And that ion has got a charge Q and mass m. It is accelerated towards the D, having negative potential at the instant of time. எந்த நேரத்தில் அந்த அயான் வெளியில வருதோ அந்த நேரத்தில் அதுக்கு எதிர எந்த டி வந்து நெகட்டிவாக இருக்கும் பாசிட்டிவ் அயன் எடுத்துருக்கோம் நம்ம அப்ப பாசிட்டிவ் அயன் வரும்போது இன்கேஸ் இந்த டி வந்து நெகட்டிவ் இந்த ஆசிலேட்டர் என்ன பண்ணது சப்போஸ் இஃப் இட் இஸ் மேக்கிங் திஸ் டி ஆஸ் நெகட்டிவ் போலாரிட்டி அப்ப என்ன ஆகும் அந்த அயன் வந்து டக்குன்னு இந்த பக்கமா இழுக்க ஆரம்பிச்சிடும் இட் வில் அட்ராக்ட் டுவர்ஸ் தி நெகட்டிவ் போலாரிட்டி ரைட் சோ டியூ டு தி நார்மல் மேக்னெட்டிக் ஃபீல்ட் ஏற்கனவே நம்ம என்ன பண்ணிருக்கோம் இந்த டிஸ் ஆர் கெப்ட் இன் தி பவர்ஃபுல் எலக்ட்ரோ மேக்னெட்ஸ் இல்லையா அதனால இந்த மேக்னெட்டிக் ஃபீல்ட் இருக்கிறதுனால என்ன ஆகும் இட் வில் பி எக்ஸ்பீரியன்சிங் அ மேக்னெட்டிக் லாரன்ஸ் ஃபோர்ஸ் அப்ப என்ன ஆகும் இட் வில் மூவ் இன் தி சர்க்குலர் பாத் சோ ஆல்ரெடி ஃபோர்ஸ் இஸ் ஆக்டிங் ஆன் தம் பிகாஸ் ஆஃப் தி பெர்பெண்டிகுலர் மேக்னெட்டிக் ஃபீல்ட் அண்ட் திஸ் போலாரிட்டி இஸ் ஆல்சோ சேஞ்சிங் அப்ப என்ன ஆகும் மாத்தி மாத்தி என்ன பண்ணிட்டு இருக்கோம் இந்த அயான்ஸ் வந்து அட்ராக்ட் பண்ணிட்டே இருக்கும் அண்ட் அட்ராக்ட் பண்றது வந்து ஒரு செக்ஷன் இன்னொரு பாயிண்ட் என்னது The charge is moving. Why is it moving? Circular path? It is because of the magnetic field. Perpendicular magnetic field. So, there are two issues. One is to make that move in a circular path, the magnetic Lorentz force is used. Speed increase or velocity. That increase is used in the oscillator. Attract positive, negative. By the time the ion arrives at the gap between the D's, the polarity of the D's are changed. இப்போ இங்க சுத்திட்டு நெகட்டிவ் இல்ல இங்க பாசிட்டிவ் அயான் வருது இந்த நெகட்டிவ் போலாரிட்டினால இந்த டி என்ன பண்ணு அட்ராக்ட் பண்ணுது அண்ட் மேக்னெட்டிக் லாரன்ஸ் ஃபோர்ஸ் என்ன பண்ணுது இங்க வந்த உடனே இட் இஸ் அலோவிங் த சார்ஜ் டு மூவ் இன் அ சர்க்குலர் பாத் அது முடிச்சுட்டு இந்த கேப்ல வரும்போது இப்ப என்ன ஆகும் இது பாசிட்டிவ் ஆயிருக்குன்னு இருந்தது இல்லையா இப்ப என்ன ஆகும் திரும்ப நெகட்டிவ் ஆயிரும் அப்ப நெகட்டிவ் ஆச்சு திரும்ப பாசிட்டிவ் அயான் அப்ப என்ன பண்ணும் இது உள்ள எடுத்துக்கும் அப்படி இழுத்துட்டு திரும்ப மேக்னெட்டிக் லாரன்ஸ் ஃபோர்ஸ்னால சர்க்குலர் பாத்ல வரும்போது இது என்ன ஆகும் திரும்ப நெகட்டிவ் ஆகும் அப்ப மாத்தி மாத்தி நெகட்டிவ் நெகட்டிவ் மாத்தி மாத்தி வரும்போது என்ன ஆகுது அதனுடைய பாத் கொஞ்சமா சேஞ்ச் ஆயிட்டே வரும் ரைட் நவ் த பார்ட்டிகல் இஸ் ஒன்ஸ் அகெயின் இந்த மாதிரி மாத்தி மாத்தி டீல வரும்போது தே வில் கெட் ஆக்சலரேட்டட் அண்ட் மூவ்ஸ் இன் தி சர்க்குலர் டி வித் கிரேட்டர் வெலாசிட்டி அலாங் சர்க்குலர் ரேடியஸ் ஆஃப் கிரேட்டர் மெஷர்மெண்ட் அப்போ இது சுத்தி வரும்போது இந்த டியூ டு த ஃபோர்ஸ் ஆஃப் அட்ராக்ஷன் பிட்வீன் தி டியூ டு த போலாரிட்டி ஆஃப் த டி ஆஸ் வெல் அஸ் தி சார்ஜ் மாத்தி மாத்தி அதெல்லாம் என்ன ஆகும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த சர்க்குலர் பாத் என்ன ஆகும் பெருசாயிட்டே வரும் சோ தே வில் பி மூவிங் அலாங் எ சர்க்கிள் ஆஃப் கிரேட்டர் ரேடியஸ் ரைட் சோ தஸ் த பார்ட்டிகல் மூவ்ஸ் இன் அ ஸ்பைரல் பாத் கொஞ்சமா என்ன ஆகுது இந்த ரேடியஸ் சேஞ்ச் ஆகுறதுனால அப்படியே என்ன ஆகும் ஸ்பைரல் பாத் ஸ்பிரிங் மாதிரி போயிட்டே இருக்கு ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டே இருக்கு அண்ட் வென் இட் கம்ஸ் நியர் தி எட்ஜ் ஃபைனலா அந்த எட்ஜ் கிட்ட வரும்போது இட் இஸ் டேக்கன் அவுட் வித் ஹெல்ப் ஆஃப் அ டிஃப்ளெக்டர் பிளேட் இங்க வரும்போது என்ன ஆகுது ரொம்ப எனர்ஜி அதிகமாயிட்டே இந்த வேகமா வரும்போது இந்த எட்ஜ் கிட்ட வரும்போது ஒரு தட் இஸ் அ டார்கெட் தட் இஸ் கால் அ டார்கெட் எங்க போய் அது போய் ஸ்ட்ரைக் பண்ணுவோம் அதை எடுக்கிறது என்ன பண்ணுவாங்க ஒரு டிஃப்ளெக்டர் பிளேட் அந்த டிஃப்ளெக்டர் பிளேட் என்ன பண்ணுவோம் ஆக்சுவலா அது ஒரு அனதர் அட்ராக்ஷன் இது உள்ள போகாம என்ன பண்ணும் இது உள்ள போகாம இங்க அட்ராக்ட் பண்ணி வெளியில எடுப்பாங்க அப்போ it will be useful for hitting the target and thus this charge is coming out of this will have very high energy right and the high energy charge eduthu poi enna pannalam endha target melamo adu mela hit panna vekka mudiyum adanalai it can produce a lot amount of energy okay this is how this cyclotron is working now ipo theoretical part paathaachu but the descriptive part paathaachu now we'll see what is the theory here using the formula For the charge to move in a circular path. Now using this,
Already we have seen that if you want V by R, the V by R is the angular frequency, omega. V is equal to R omega. Omega is V by R. Isn't it? And the V by R is the angular frequency. Because it is moving in a circular path, we have to find out the angular frequency. So, the base panic and the BQ by M is the angular frequency. So, by varying the B, that is magnetic field, we can vary the angular velocity, angular frequency. Okay. Now, the time taken to describe a semicircle. What is the time taken? Time every can actually, we know that velocity is equal to distance by time. Clear? அதை யூஸ் பண்ணி என்ன பண்ணலாம், இதுல டைம் கண்டுபிடிக்கலாம். டைம் என்ன வரும் பாருங்க, டி இஸ் ஈக்குவல் டு எஸ் பை வி. இல்லையா? இப்போ அது பிரகாரம் பார்க்கும்போது இங்க வி ஆர் டேக்கிங் டூ டிஃபரண்ட் செமி சர்க்கிள். இல்லையா? அப்போ ஒரு செமி சர்க்கிளுக்கு தான் நம்ம என்ன பண்ண முடியும், டைம் டேக்கன் ஃபார் டிஸ்கிரைபிங் ஒன் செமி சர்க்கிள். அப்ப என்ன ஆகும், டோட்டல் டிஸ்டன்ஸ் எவ்வளோ, டோட்டல் சர்க்கிள்னா 2πr. இல்லையா? அதுல ஆஃப் எவ்வளோ, πr. சோ டிஸ்டன்ஸ் என்ன ஆகும், πr ஆகுது ஒரு ஹாஃப் டி க்கு. அந்த வெலாசிட்டி இஸ் வி. ஓகே. சோ அதுதான் என்ன பண்ணிருக்கோம், இப்போ டைம் டேக்கன் டு டிஸ்கிரைப் அ செமி சர்க்கிள் டி இஸ் ஈக்குவல் டு பை ஆர் பை வி. நவ தி சப்ஸ்டிட்யூட்டிங் திஸ் ஈக்குவேஷன் 1 இன் 2, தட் இஸ் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் நமக்கு என்ன கிடைச்சிருக்கு, வி பை ஆர் கிடைச்சிருக்கு. இப்போ இந்த ஈக்குவேஷன்ல வி பை ஆர் இருக்கு இல்லையா, அப்போ இந்த வி பை ஆர் தேவையான வேல்யூ என்ன பண்றோம், இங்கிருந்து எடுத்து இதுல போடுறோம். எப்படி போடலாம் பாருங்க, பை பை இது ஆர் பை வி இருக்குல்ல, இங்க என்ன பண்ணலாம், வி பை ஆர் எழுதலாம் இல்லையா, அதுதான் இருக்கு இங்க ஆர் பை வி ஆயிருக்கு. அப்போ வி பை ஆர் இங்க வந்துருச்சு. இப்போ இந்த வேல்யூ என்ன பண்ணலாம், இங்க எழுதலாம். என்ன ஆகும் பாருங்க, பை பை பி கியூ பை எம். சோ பி கியூ பை எம், இந்த எம் தான் மேல போயிடுது. அப்ப மேல போச்சுன்னா என்ன ஆகும், பை எம் பை பி கியூ. ஓகே. சோ திஸ் இஸ் தி டைம் டேக்கன் டு டிஸ்கிரைப் அ செமி சர்க்கிள் இஸ் பை எம் பை பி கியூ. ஓகே, ரைட். நவ இந்த ஈக்குவேஷன்ல பாத்தீங்கன்னா, தி டைம் டேக்கன் டு டிஸ்கிரைப் தி செமி சர்க்கிள்ல when you say it is values pi m by bq, we can say that the time taken by on describe a semi circle is independent of radius. ena ena formula varudhu, pi m by bq t is equal to, in the equation paarenga, it is independent of radius. inge r value iruka inga illa, appo chinna radius ah irundhalum seri illa and the particle periya radius la move aanalum time enna va irukum, same time da. ரைட். அப்ப எப்படி பண்ணுவோம், சின்ன ரேடியஸா இருக்கும் போது வெலாசிட்டி கம்மியா இருக்கும். ரைட். அப்ப கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஸ்பைரல் லைன்ல போகும்போது எப்படி அது டைம் பீரியட் ஒன் ஆக முடியும், ஒன்லி இஃப் இட் இஸ் மூவிங் வித் ஹையர் வெலாசிட்டி. அப்போ வெலாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணதுனால என்ன பண்ண முடியும், டைம் சேமா மெயின்டைன் பண்ண முடியும். ரைட். அண்ட் தி வெலாசிட்டி வி இஸ் ஆல்சோ இஸ் நாட் தேர். சி தி டைம் பீரியட் இஸ் நாட் பேஸ்ட் ஆன் வெலாசிட்டி ஆல்சோ. சோ இந்த எக்ஸ்பிரஷனை பார்த்து என்ன பண்ணலாம், தி டைம் பீரியட் இஸ் நாட் depending upon the radius as well as the velocity. Right. Now using this one we can say what is time period. Time period na enna, the particle to complete one complete rotation, adha na solluvom time period, time taken to complete one cycle, adha na solluvom time period nu solluvom. Ana nama kandupidicha t enadhu, time taken to complete one semi circle illaya. அப்போ ரெண்டு செமி சைக்கிள் என்ன பண்ணும், யூ ஹவ் டு மல்டிப்ளை திஸ் பை 2, சோ தட் தி டோட்டல் டைம் பீரியட் டி இஸ் ஈக்குவல் டு 2 டைம்ஸ் தி பை எம் பை பி கியூ. சோ கேபிட்டல் டி வில் பி 2 பை எம் பை பி கியூ, விச் இஸ் அ கான்ஸ்டன்ட். ஏன் அப்படி கான்ஸ்டன்ட் சொல்றோம், நம்ம அப்ளை பண்ண சார்ஜ் வேல்யூ வந்து கான்ஸ்டன்ட், நம்ம அப்ளை பண்ண மேக்னெட்டிக் ஃபீல்ட் ஆல்சோ கான்ஸ்டன்ட், நம்ம அப்ளை பண்ற சார்ஜ் யூஸ் பண்ற சார்ஜ் மாஸும் கான்ஸ்டன்ட், 2 பை இஸ் ஆல்சோ கான்ஸ்டன்ட். எல்லாமே கான்ஸ்டன்டா இருக்கிறதுனால the cyclotron la the time period of the charge to complete the cycle, one cycle is a constant, abadi namakku puriyum. Now so idhila enna theriyudhu, in a uniform magnetic field the ion travels all the circles exactly in the same time. Na ekne sonna mari chinna radius, beginning la irukka chinna radius ah irundhalum seri, chinna circle ah irundhalum seri, illa final circle ah irundhalum seri,
irrespective of the radius of the circle, என்ன பண்ணுது, எல்லா பாத்திலையுமே என்ன பண்ணுது, அந்த அயான் வந்து இட் இஸ் டிராவலிங் இட் த சேம் டைம், ரொம்ப ஃபாஸ்டா மூவ் பண்ணுது. அதனால we can say that what is the frequency of rotation. Frequency நமக்கு ஃபார்முலா தெரியும், என்ன frequency ஃபார்முலா, என்ன nu is equal 1 by t, reciprocal of time period is called a frequency. நம்ம ஏற்கனவே t கண்டுபிடிச்சிட்டோம் இல்லையா, 2 pi m by b க்கு கண்டுபிடிச்சோம் இல்லையா. சோ அதுல இருந்து reciprocal of time period என்ன, bq by 2 pi m, this is the final formula. Okay, now if the high frequency oscillator is adjusted to provide oscillations of frequency which is given by this one, resonance occurs. What do you mean by resonance? Chinna class la padichirupinga, right? For example 11th standard la 6th lesson oscillations lesson la padichirupinga. Can you just recollect what is resonance? Ipa na pesuradhu ungalukku kekkaduna, it is also called a state of resonance. En solla mudiyuma? சொல்ல முடியுமா நித்யா, பேசுறது உனக்கு கேக்குதுன்னா, I would say that it is also a state of resonance. ஏன் தெரியுமா, சவுண்ட் வேவ் தான்மா, இட் இஸ் ரீச்சிங் யுவர் இயர். பட் why do I say that word resonance? ஏன் அதை யூஸ் பண்ணணும், ஏன்னா I'll tell you, நான் ப்ரொடியூஸ் பண்ற சவுண்டுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்கும், ரைட். உங்க இயர்ல இருக்க இயர் ட்ரம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி, இட் இஸ் கால்ட் நேச்சுரல் ஃப்ரீக்வன்சி. ஓகே, இப்ப நான் கொடுக்கற ஃப்ரீக்வன்சியும் உன்னோட இயர்னுடைய ஃப்ரீக்வன்சியும் சேம் ஆனா என்ன ஆகும், ரெசனன்ஸ் வில் அக்கர். அப்போ உன்னோட இயர் ட்ரம் வைப்ரேட் ஆகும், நான் என்ன சவுண்ட் கொடுக்கணும் அதுக்கு ஏத்த மாதிரி வைப்ரேட் ஆகும், அப்போ கேன் ஹியர் த சவுண்ட். இது மாதிரிதான் என்ன பண்ணுவாங்க ஜெனரலா, ஒரு ஒன் ஸ்மால் எக்ஸாம்பிள் யூ ஹவ் சீன் இன் தி 11th ஸ்டாண்டர்ட். சப்போஸ் ஆர்மி பீப்புள் ஆர் தேர், அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, பூட்ஸ் போட்டுட்டு தே ஆர் மேக்கிங் சே பரேட், மார்ச் பாஸ் போயிட்டு இருக்காங்க வச்சுக்கோங்க, ஒரு 100 பீப்புள் ஆர் கோயிங் லெப்ட் ரைட் போயிட்டு இருக்காங்க. சப்போஸ் தேர் இஸ் அ பிரிட்ஜ் டு கிராஸ் த டெம்பரரி பிரிட்ஜ் இருக்கு, அந்த பிரிட்ஜ் போயிட்டு இருக்கும் போது இவங்க பூட்ஸ் காலோட சவுண்ட் இருக்கு இல்லையா, அந்த சவுண்ட் எல்லாம் ஒரே மாதிரி எல்லாம் ஒன்னா சேர்ந்து அது வைப்ரேஷன் கிரியேட் பண்ணது வச்சுக்கோங்க, அந்த ஃப்ரீக்வன்சியும் அந்த பிரிட்ஜ் இருக்கு இல்லையா, அந்த பிரிட்ஜுக்கு ஒரு நேச்சுரல் ஃப்ரீக்வன்சி இருக்கும், தோ இட் இஸ் மேட் அப் ஆஃப் மெட்டல் அதுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்கும். இன்கேஸ் இந்த ஃப்ரீக்வன்சியும் அந்த பிரிட்ஜோட ஃப்ரீக்வன்சியும் ஒன்னாச்சுன்னா என்ன ஆகும்னா, ஆம்பிளிடியூட் அதிகமாகும், அதாவது எனர்ஜி அதிகமாகும், அப்ப என்ன ஆகும்னா ஈவன் பிரிட்ஜ் வில் கொலாப்ஸ். அதுதான சொல்லுவோம், அந்த கண்டிஷனுக்கு பேர் தான் ரெசோனன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, சோ அதே மாதிரி இங்க கூட என்ன பண்ணலாம், த ரெசோனன்ஸ் கேன் அக்கர் வென் த ஹை ஃப்ரீக்வன்சி ஆசிலேட்டர் இஸ் நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா, டி ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணிருக்கோம் பாருங்க, அந்த ஃப்ரீக்வன்சி ஆசிலேட்டர் அதனோட ஃப்ரீக்வன்சி அட்ஜஸ்ட் பண்ணா என்ன பண்ணலாம், இந்த பார்ட்டிகல் வெளியில வருது பாருங்க, அந்த பார்ட்டிகளுடைய ஃப்ரீக்வன்சியும் நம்ம ஆசிலேட்டர் ஃப்ரீக்வன்சியும் ஒன்னா ஆகும் போது ரெசோனன்ஸ் வில் அக்கர், இட் வில் அட்டைன் தி மேக்ஸிமம் ஆம்பிளிடியூட். அப்ப என்ன ஆகும், அந்த பார்ட்டிகளுடைய எனர்ஜி ரொம்ப ஹையா இருக்கும். சோ தட் இஸ் ஹவ் வி கேன் யூஸ் திஸ் டி, தட் இஸ் சைக்ளோட்ரான். அண்ட் ஃபைனல் திஸ் பாயிண்ட் இஸ் ஆல்சோ வெரி இம்பார்ட்டன்ட் வென் யூ ஆர் ஆன்சரிங் திஸ் க்வெஸ்சன், வாட் இஸ் த யூஸ் ஆஃப் திஸ் சைக்ளோட்ரான், இஸ் யூஸ்ட் டு ஆக்சலரேட் புரோட்டான் ஜியூட்டான் அண்ட் ஆல்பா பார்ட்டிகல்ஸ், proton, neutron and alpha particles. இதுக்கு கூட it will carry one mark. ஓகே, எத்தனை ஈக்குவேஷன் இருக்குன்னு பாத்துவாங்க, 5 ஈக்குவேஷன்ஸ் ஆர் தேர், அந்த 5 ஈக்குவேஷனுக்கும் 5 மார்க் இருக்கு. ஃபைனலா இதுக்கு ஒரு மார்க் இருக்கு, பிகினிங்ல ஒரு மார்க், பிரின்சிபலுக்கு ஒரு மார்க், டயக்ராமுக்கு மார்க் இருக்கு, அந்த மாதிரி ஸ்பிளிட் பண்ணுவாங்க மார்க்ஸ்லாம். இதுல ஏதாவது ஒரு ஸ்டெப் மிஸ் ஆனா கூட என்ன ஆகும், மார்க்ஸ் குறைஞ்சிரும். அதனால வைல் ஆர் ஆன்சரிங் எனி க்வெஸ்சன் டீடைல் ஆன்சர் பண்ணும்போது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்தெந்த ஈக்குவேஷன்லாம் நம்பர் கொடுத்துருக்காங்களோ அந்த ஈக்குவேஷன்லாம் டெஃபினட்டா எழுதிருக்கணும், அண்டர்ஸ்டாண்ட். அதே மாதிரி இன்ட்ரோடக்ஷன்ல எதுக்காக யூஸ் பண்றாங்க, என்ன பிரின்சிபல், அதே மாதிரி கன்க்ளூஷன்ல எதுக்காக யூஸ் பண்றாங்க, அந்த எல்லாமே பாயிண்ட்ஸ் இருக்கணும், அப்பதான் யூ வில் கெட் ஃபுல் மார்க். சோ திஸ் இஸ் அபவுட் தி சைக்ளோட்ரான். இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம் இப்ப, அதர்வைஸ் வில் சுவிட்ச் ஆன் டு நெக்ஸ்ட் பார்ட். No doubts? நித்யாக்கு எல்லாம் புரிஞ்சிருத்தா? Okay. Then we'll move on to the next one.
And this is another 3-mark question. What are the limitations of cyclotron? Very rarely they will ask, but it's also has got 3 important points. Each point will carry 1 mark. Let us see what are they. Now, ethnic sono in the magnet, the D's la under, they are kept in between the pole pieces of a powerful electromagnet sono illaya. Ana nama beginning la paakumbo evlo perusa irundhu paathinga illaya, such a big one, the instrument device vandu evlo perusa irundhu paathirupinga. Avlo periya area la and area D's nudaiya full area ku, if you want to maintain a uniform magnetic field, that will be very difficult. Ena adu vary aayite irukum. Adanal part vandu small part anda, is it for us to maintain the uniform magnetic field? Since the D's are very larger, maintaining a uniform magnetic field over a large area of D is very difficult. And the second point is, in the point vandu romba important, interesting ana point. Yen appadina, it was actually a point which is related to the great scientist Einstein. Nama 7th lesson la padikka ponom idha pathi. I'll ask Yuvraj. ஒரு சின்ன ஒரு ஸ்டோன் இருக்கு இல்லையா, சாதாரண ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சாக் பீஸ், ரைட்? அந்த சாக் பீஸ் எடுத்து உண்மையில அடிச்சா வலிக்குமா வலிக்காதா? வலிக்குமா கார்த்திக், வலிக்குமா? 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 ஓகே, அதே சாக் பீஸ சப்போஸ் ரப்பர் இருக்கு இல்லையா, ரப்பர் பேண்ட் இருக்கு இல்லையா, அந்த ரப்பர் பேண்ட்ல வச்சு அடிக்கணும் வச்சுக்கோ, வலிக்குமா? அது வலிக்குமா இல்ல முன்னாடி வலிக்குமா? நம்ம கிளாஸ் ரூம்ல விளையா இருப்போம் ஜெனரலா, கிளாஸ்ல டீச்சர் வரலாம் வச்சுக்கோங்க, சின்ன பேப்பர் இருக்கு இல்லையா, அந்த பேப்பர் மடிச்சு, அந்த பேப்பர் மடிச்சு என்ன பண்ணுவோம் கிளாஸ் ரூம்ல, யாரும் பார்க்காத ரப்பர் பேண்ட்ல வச்சு என்ன பண்ணுவோம், வி மாதிரி வச்சு அடிப்பாங்க, பளிச்சு பளிச்சுன்னு விடும் தானே. பட் அக்கார்டிங் டு ஐன்ஸ்டீன் வாட் ஹி சேஸ், இந்த சின்ன சாக் பீஸ் இருக்கு இல்லையா, அந்த சாக் பீஸ் இஸ் ஜஸ்ட் சஃபிஷியன்ட் இனஃப் டு ஈவன் பிரேக் அ ஹோல் வேர்ல்ட். குளோப் இருக்கு இல்லையா, உலகம் இருக்கு இல்லையா, அந்த உலக உருண்டையே உடச்சி தாறுமாறா மாத்துறதுக்கு அந்த சின்ன சாக் பீஸ் கூட போறோம் அப்படின்னு சொல்றாரு. எப்படி சார் முடியும் அது அப்படின்னா, எஸ் கிவன் எ ஸ்டேட்மெண்ட் 7th லெசன்ல படிக்க போறோம், வேர் எம் இஸ் ஈக்வல் டு எம் நாட் பை ரூட் ஆஃப் 1 மைனஸ் வி ஸ்கொயர் பை சி ஸ்கொயர் அப்படின்னு ஒரு ஃபார்முலா கொடுத்திருக்காரு, விச் இஸ் கால்டு ரிலேட்டிவிஸ்டிக் வேரியேஷன் ஆஃப் மாஸ், ரைட்? அதாவது இப்ப இந்த சாக் பீஸ் வந்து ஜெனரலா நம்ம ரப்பர் பால் அடிச்சா சும்மா லைட்டா டிராவல் ஆகும், ஸ்பீடு கம்மியா இருக்கும். ஜஸ்ட் இமேஜின் இந்த சாக் பீஸ் சே 1 கிராம் இல்ல 2 கிராம் வச்சுக்கோ, 2 கிராமே இருக்கணும் ஃபார் எக்ஸாம்பிள், இதனுடைய வெலாசிட்டி இருக்கு இல்லையா, இந்த சாக் பீஸ் வெலாசிட்டி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஸ்பீட் ஆகி ஷூட் பண்றோம், கன்ல ஷூட் பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா வெலாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணி ஐ எம் மேக்கிங் தட் சாக் பீஸ் டு டிராவல் வித் வெலாசிட்டி ஆஃப் லைட். அப்ப என்ன ஆகும், அதனுடைய வெலாசிட்டி வி வில் பிகம் சி, c square ஆயிடுமா, ரைட்? சோ c square by c square என்ன ஆகும், இட் will become 1, 1 minus 1 என்ன ஆகும், 0, square root of 0 என்ன ஆகும், again 0, so anything by 0 என்ன ஆகும், infinity ஆகும். அப்போ சாதாரண சாக் பீஸ் இஃப் இட் இஸ் டிராவலிங் வித் வெலாசிட்டி ஆஃப் லைட், அதனுடைய மாஸ் என்னவாயிருச்சு, இன்ஃபைனைட் மாஸ் ஆச்சு. ஆனா நம்ம எர்த்துக்கு ஒரு ஃபைனைட் மாஸ் இருக்கு, இப்போ ஃபைனைட் மாஸ் எர்த் மேல இன்ஃபைனைட் மாஸ் வந்து மோதினா என்ன ஆகும், துக்கு நூறா உடஞ்சிரும் எர்த்தே. சோ அதனாலதான் சாக் பீஸ் சின்னதா இருந்தாலும் கொஞ்சமா ஸ்பீட் ஏத்தே என்ன ஆகுது, அதனுடைய பெயின் நமக்கு நல்லா தெரியும். சோ அது மாதிரி இந்த சைக்ளோட்ரான்ல பாத்தீங்கன்னா, அட் எ வெரி ஹை வெலாசிட்டி இந்த வேரியேஷன் சொன்னோம் இல்லையா, ரிலேட்டிவிஸ்டிக் வேரியேஷன் ஆஃப் மாஸ், அது என்ன பண்ணுது, இட் இஸ் அப்செட்டிங் த ரெசோனன்ஸ் கண்டிஷன். என்ன ஆகுது, அந்த வேரியேஷன் அதிகமா அதிகமாக, though we assume that the charge has got a mass, definite mass, இந்த வெலாசிட்டி இன்க்ரீஸ் ஆக ஆக அதிகமாயிட்டே போகும் என்ன ஆகும், அதனுடைய மாஸ் வந்து டிஃபர் ஆகிட்டே இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆயிடும். அப்ப என்ன பண்ண முடியும் நம்மளால, இந்த ரெசனன்ஸ் கரெக்டா வந்து மெயின்டைன் பண்றது கஷ்டம். அப்போ ஸ்பீட் அதிகமா அதிகமாக, இட் வில் டிஸ்டர்ப் தி ரெசனன்ஸ் கண்டிஷன். திஸ் இஸ் த செகண்ட் பாயிண்ட். அண்ட் தேர்ட் பாயிண்ட் இஸ், அட் ஹை ஃப்ரீக்வன்சிஸ், வெரி ஹை ஃப்ரீக்வன்சிஸ், இந்த ரிலேட்டிவிட்டி வேரியேஷன் ஆஃப் மாஸ் பார்த்தோம் இல்லையா, இட் இஸ் அப்ரிஷியபிள் அண்ட் ஹென்ஸ் எலக்ட்ரான்ஸ் கேனாட் பி ஆக்சிலேட்டட் பை அ சைக்ளோட்ரான். இது ஒரு ரீசன், யூ மே ஆஸ்க் இன் 3-mark question, why electrons cannot be accelerated using the cyclotron அப்படின்னு 3 marksல கேட்கலாம். என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி ஹை ஃப்ரீக்வன்சில பர்டிகுலர்லி ஃபார் எலக்ட்ரான்ஸ் இந்த வேரியேஷன் ஆஃப் மாஸ் வித் வெலாசிட்டி இருக்கு இல்லையா, அது வந்து
ரொம்ப அப்ரிஷியபிள், அதாவது மாஸ் ரொம்ப அதிகமாகுது எதுக்கு, எலக்ட்ரான்ஸுக்கு. அதனாலதான் என்ன சொல்றாங்க, இந்த வேரியேஷன் அதிகமா இருக்கிறதுனால அப்ரிஷியபிளா இருக்கிறதுனால எலக்ட்ரான்ஸ் கேனாட் பி ஆக்சலரேட்டட் பை சைக்ளோட்ரான். ஆனா அந்த புரோட்டான்ஸோ இல்ல நியூட்ரான்ஸ் இல்லைன்னா அதர் பார்ட்டிகல்ஸ் சே ஹீலியம், சாரி ஆல்பா பாடி, ஹீலியம் நியூக்ளியஸ், இதெல்லாம் என்ன பண்ணலாம், ஈஸிலி தே கேன் பி ஆக்சலரேட்டட். ஐ ஜஸ்ட் ரிமெம்பர் தட் நியூட்ரான்ஸ் கேனாட் பி ஆக்சலரேட்டட். நியூட்ரான்ஸ் வந்து நியூட்ரல் சார்ஜ், ஏன்னா சார்ஜ் பார்ட்டிகல் தான் ஆக்சலரேட் பண்ண முடியும், ரைட். அதனால அதர் தன் எலக்ட்ரான் என்னென்ன பார்ட்டிகல்ஸ் பார்த்தோம், ஃபர்ஸ்ட் வி சா தட் புரோட்டான்ஸ், அதுக்கப்புறம் நியூட்ரான், ஐசோடோப் ஆஃப் ஹைட்ரஜன் நியூட்ரான், அண்ட் தென் ஃபைனலி ஆல்பா பார்ட்டிகல் தட் இஸ் ஹீலியம் நியூக்ளியஸ். இந்த மூணுமே என்ன பண்ணலாம், ஈஸிலி தே கேன் பி ஆக்சலரேட்டட் பிகாஸ் அந்த வேரியேஷன் ஆஃப் மாஸ் வித் வெலாசிட்டி வந்து அப்ரிஷியபிளா இல்ல. ஆனா எலக்ட்ரான்ஸுக்கு மட்டும் என்ன ஆகுது, இந்த வேரியேஷன் ஆஃப் மாஸ் இஸ் அப்ரிஷியபிள், தட் இஸ் வை தே கேனாட் பி ஆக்சலரேட்டட். சோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம், இந்த மூணு பாயிண்ட்ஸ் தான் எழுதணும் நீங்க, ஓகே. இம்பார்ட்டன்ட் த்ரீ பாயிண்ட்ஸ் ஆர் ஃபார் லிமிடேஷன்ஸ் ஆஃப் சைக்ளோட்ரான்ஸ், ரைட். த நெக்ஸ்ட் ஒன் இஸ் தி ஃபோர்ஸ் ஆன் எ கரண்ட் கேரிங் கண்டக்டர் பிளேஸ் இன் எ மேக்னடிக் ஃபீல்ட். நம்ம இதுவரைக்கும் என்ன பண்ணிருக்கோம், ஒரு சார்ஜ், டிஃபினைட் சார்ஜ் வந்து மேக்னடிக் ஃபீல்ட் இருக்கும்போது இட் வில் எக்ஸ்பீரியன்ஸ் எ மேக்னடிக் லாரன்ஸ் ஃபோர்ஸ் அப்படின்னு பார்த்திருக்கோம், ஓகே. இப்போ அதே சமயத்தில் நிறைய சார்ஜ் வந்தா என்ன ஆகும், அதுதான் பார்க்க போறோம். இப்ப நிறைய சார்ஜ் வர்றதுக்கு என்ன பேரு, சப்போஸ் நம்பர் ஆஃப் சார்ஜஸ் ஆர் மூவிங் இன் அ பர்டிகுலர் டைரக்ஷன், அது என்னன்னு சொல்லுவோம், வாட் யூ கால் இட் அஸ், என்ன சொல்லுவோம், அத சோ மெனி சார்ஜஸ் ஆர் மூவிங் இன் ஒன் டைரக்ஷன் என்னன்னு சொல்லுவோம், அத என்ன சார் சொல்லுவோம், டக்குன்னு ஆன்சர் பண்ணுங்க சார், சார் அது போன மாசம் படிச்சது, சார் போன மாசம் படிச்சது சார், அது இப்படி வடிவேல் மாதிரி என்ன சொன்னா என்ன பண்றது, புனீத், when my number of charges are flowing in one direction, what is it called? வெலாசிட்டி தான் சார், அந்த சார்ஜஸ் எல்லாம் ஒரு டைரக்ஷன்ல மூவ் ஆறதுக்கு என்ன பேர் சார், அது ஃப்ளோ ஆஃப் சார்ஜஸ் என்னன்னு சொல்லுவோம் சார், ஃப்ளோ ஆஃப் சார்ஜஸ் அக்ராஸ் சார், வெறும் கரண்ட், டோன்ட் டாக் அபவுட் டென்சிட்டி என்றால், நிறைய சார்ஜஸ் ஒரு டைரக்ஷன் மூவ் ஆனா இட் இஸ் ப்ரொடியூசிங் கரண்ட் அப்படின்னு சொல்லணும், ஓகே. இப்போ இது வரைக்கும் பார்த்ததுல பாத்தீங்களா, இந்த மேக்னடிக் லாரன்ஸ் ஃபோர்ஸ்ல ஒன்லி ஒன் சார்ஜ், ஒரு பர்டிகுலர் சார்ஜ் எடுத்துட்டு இஃப் மேக்னடிக் ஃபீல்ட் அப்ளைட் பெர்பெண்டிகுலர் டு தட் இட் இஸ் மூவிங் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, அப்போ அதனால என்ன ஆகுது, ஃபோர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுது. இப்போ அதுக்கு பதில் என்ன பண்ண போறோம்னா, இன்ஸ்டெட் ஆஃப் ஒன் சார்ஜ் வி ஆர் கோயிங் டு ஹேவ் மோர் சார்ஜஸ் அப்படின்னா என்ன அர்த்தம், ஒரு கண்டக்டர்ல கரண்ட் போகுது, அந்த கண்டக்டர் எடுத்துமே மேக்னடிக் ஃபீல்ட்ல வைக்கிறோம், அது எவ்வளவு ஃபோர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும், அதுதான் அந்த டாபிக். எல்லாமே இன்டர் ரிலேட்டட், ஒவ்வொன்னா கொஞ்சமா மூவ் பண்றோம் ஃபார்வர்ட்ல, ஓகே. சோ திஸ் இஸ் வாட் இட் இஸ் டாக்கிங் அபவுட், த ஃபோர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆர் ஃபோர்ஸ் ஆன் எ கரண்ட் கேரிங் கண்டக்டர் பிளேஸ்ட் இன் எ மேக்னடிக் ஃபீல்ட், ஓகே. இட்ஸ் அனதர் இம்பார்ட்டன்ட் க்வெஸ்சன், இது பிசிக்ஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய இம்பார்ட்டன்ட் க்வெஸ்சன்ஸ் இருக்கும், ஆனா கான்செப்ட் பேஸ்ட் எல்லாமே, லுக் அட் தட். இப்போ நம்ம வி ஆர் கோயிங் டு கன்சிடர் கண்டக்டர் பி கியூ, இந்த கண்டக்டர் இதுதான் ஒரு ராட், மெட்டாலிக் கண்டக்டர், it is named as pq, okay, and it has got a length of say l meter and area of cross section a, okay. Assume that the length is l, is not l, and it has got the area of cross section as a, this is l, it is assumption, okay. So this conductor is placed in a uniform magnetic field of induction b, magnetic induction evlo eduthirukom b n eduthirukom, and it is making an angle theta with the field. Eppadi மேக்னடிக் ஃபீல்ட் இப்படி இருக்கு, ஐ எம் கோயிங் டு கீப் அ கண்டக்டர் லைக் திஸ், சோ இது ஆங்கிள் பிட்வீன் த கண்டக்டர் அண்ட் தி, இதுதான் கண்டக்டர், இது மேக்னடிக் ஃபீல்ட், இப்படி வச்சா என்ன ஆகும், இந்த ஆங்கிள் இருக்கு இல்லையா, இதுதான் சி, இப்படி வச்சிருக்கோம், திஸ் ஆங்கிள் இஸ் டீட்டா, இஸ் மேக்கிங் அன் ஆங்கிள் டீட்டா அலாங் தி
direction of magnetic field. Okay? Now, இப்ப சொன்ன ஒரு சார்ஜ் இப்ப என்ன பண்றோம், நிறைய சார்ஜ் எடுத்துக்கிறேன் சொன்னா அதுதான் சொல்றோம், கரண்ட் ஐ இஸ் ஃபுளோயிங் அலாங் பி கியூ. கரண்ட் ஐ இஸ் ஃபுளோயிங் அலாங் பி கியூ அப்படின்னா, திஸ் இஸ் த டைரக்ஷன் ஆஃப் கரண்ட் அப்படின்னு எடுத்துக்கிறோம் வச்சுக்கோங்க. சி, திஸ் இஸ் த டைரக்ஷன் ஆஃப் கரண்ட் அப்படின்னா, செகண்ட் லெசன்ல படிச்சிருக்கோம், த டைரக்ஷன் ஆஃப் கரண்ட் இஸ் ஆல்வேஸ் அஸ்யூம் டு பி தி டைரக்ஷன் ஆப்போசிட் டு தி ஃபுளோ ஆஃப் சார்ஜஸ் அப்படின்னு படிச்சிருக்கோம். அப்போ எலக்ட்ரான்ஸ் எல்லாம் எந்த டைரக்ஷன் மூவ் ஆகுது, இந்த டைரக்ஷன் மூவ் ஆகுது, கரண்ட் வந்து இப்படி எடுத்துக்கணும், அது ஞாபகம் வச்சுக்கணும் நீங்க எப்பவுமே. ஓகே, சோ தி எலக்ட்ரான்ஸ் ஆர் ட்ரிஃப்டட் அலாங் QP, கரண்ட் இஸ் ஃப்ளோயிங் இன் தி டைரக்ஷன் ஆஃப் PQ, எலக்ட்ரான்ஸ் ஆர் ட்ரிஃப்டட் அலாங் தி டைரக்ஷன் ஆஃப் QP. இது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஓகே, நவ வில் டிஸ்கஸ் வாட் இஸ் தி ஃபோர்ஸ் ஆக்டிங் ஆன் திஸ். சப்போஸ் யூ கன்சிடர் தட் n நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் பர் யூனிட் வால்யூம் இன் தி கண்டக்டர். எவ்வளவு சொல்றோம், அந்த எலக்ட்ரான்ஸ் எல்லாம் ஓடுது இல்லையா அந்த கண்டக்டர் வழியா. We assume that there are n number of electrons per unit volume. Right? அப்போ கரண்ட் ஃபார்முலா நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் ரெண்டாவது லெசன்ல. Remember that it is in the third page, left hand side ல பாத்தீங்கன்னா ஒரு டெரிவேஷன் இருக்கும், ரிலேஷன்ஷிப் பிட்வீன் கரண்ட் டென்சிட்டி அண்ட் ட்ரிஃப்ட் வெலாசிட்டி படிச்சிருக்கோம் இல்லையா. அதுல பாத்தீங்கன்னா I is equal NAE VD. இந்த ஃபார்முலா நம்ம டெரிவ் பண்ணிருக்கோம் ஃபைனல், I is equal NAE VDE or NAE VD. Right? அந்த ஃபார்முலா எடுத்துக்கிறோம். This is the expression for current. Okay, why should we take this one? Because in the conductor la enna enna la sollirukonamo, number of electrons sollirukom, area of cross section pesirukom, electrons flow adnala charge adathi pesirukom, and it is drifted towards the direction QP appdin sollirukom. Adanal adu ella relate pandra maari iruka expression I is equal to NAE VD appdin eduthirukom. Okay, now we are going to multiply this on L by L on both sides. So edhukku sir summa illama L oda multiply pannom appdina, இந்த எக்ஸ்பிரஷனை பின்னாடி யூஸ் பண்ண போறோம். அதனால என்ன பண்றோம், எல்லால மல்டிப்ளை பண்ணி இதை அப்படியே வச்சுக்கிறோம். கீப் திஸ் ஆஸ் சே ஈக்குவேஷன் 1. அண்ட் ரிமெம்பர் தட் தி கரண்ட் எலிமெண்ட் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் இல்லையா, பயோட் சேவர்ட் லால வெக்டார் IL இஸ் ஈக்குவல் டு NAE VD. இதுல வெலாசிட்டி மட்டும்தான் என்னது வெக்டார் ஃபார்ம், மற்றது எல்லாமே வந்து ஸ்கேலார். அதனால இது வெக்டார், இது வெக்டார். அண்ட் திஸ் நெகட்டிவ் சைன் இண்டிகேட்ஸ் தட் தி டைரக்ஷன் ஆஃப் கரண்ட் இஸ் ஆப்போசிட் டு தி டைரக்ஷன் ஆஃப் velocity of the electron. Okay, நம்ம இது பார்த்திருக்கோம் இந்த லாஸ்ட் சாப்டர்ல பார்க்கும்போது என்ன டைரக்ஷன்ல கரண்ட் போகுதோ, சார்ஜ் மூவ் ஆகுதோ, அதுக்கு ஏத்த மாதிரி என்ன ஆகும், இந்த வெலாசிட்டி இஸ் ஆல்சோ கிவன் அஸ் நெகட்டிவ் டைரக்ஷன், தட் இஸ் சைன் இஸ் கிவன் அஸ் நெகட்டிவ். ஓகே, த நெகட்டிவ் சைன் ஷோஸ் தட் தி டைரக்ஷன் ஆஃப் கரண்ட் இஸ் ஆப்போசிட் டைரக்ஷன் ஆஃப் ட்ரிஃப்ட் வெலாசிட்டி. ஓகே, ஏன்னா கரண்ட் ஒரு பக்கம் போகுது, ட்ரிஃப்ட் வெலாசிட்டி ஆன் த அதர் சைட், ஏன்னா ட்ரிஃப்ட் டுவர்ஸ் அதர் சைடு இல்லையா, அதனால இந்த நெகட்டிவ் சைன். இப்போ இந்த எக்ஸ்பிரஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிரஷன் கரண்ட் எலிமெண்ட் வெக்டார் IL இஸ் ஈக்குவல் டு மைனஸ் NAE VD இன்டு L, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. நவ வில் கம் டு திஸ் பாயிண்ட், வாட் இஸ் தட், தி எலக்ட்ரான்ஸ் மூவ்ஸ் அண்டர் தி இன்ஃபுளுயன்ஸ் ஆஃப் மேக்னடிக் ஃபீல்ட் இல்லையா, ஏன்னா இட் இஸ் கெப்ட் இன் தி மேக்னடிக் ஃபீல்ட் ஆஃப் இண்டக்ஷன் B. அப்போ ஹவு மச் மேக்னடிக் லோரன்ஸ் ஃபோர்ஸ் இட் வில் எக்ஸ்பீரியன்ஸ், அகைன் ஃபார்முலா, என்ன ஃபார்முலா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு, F is equal to, vector F is equal to, right, Q into B into V, vector BV. யாம் இருக்காது? அந்த formula தான் இங்க use பண்ணுப்போம். இங்க, force is vector, and charge என்ன எடுத்திருக்கும், electron எடுத்துனால, Q by minus E, okay, and this drift velocity, velocity by இங்க drift velocity, இங்க magnetic field, அதே formula தான், okay. Right? Now, இங்க நெகட்டிவ் சைன் போட்டுருங்க, இங்க நெகட்டிவ் சைன் போடல, இங்க நெகட்டிவ் சைன் போட்டுருங்க, பிகாஸ் யூ நோ தட் தி எலக்ட்ரான்ஸ் ஆர் கேரிங் நெகட்டிவ் சார்ஜ், அதனால இங்க கியூக்கு பதில் மைனஸ் சி வருது, அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் இங்க நோட் டவுன் பண்ணுங்க. நவ் வி ஹவ் காட் தி மேக்னடிக் லாரன்ஸ் ஃபோர்ஸ். ரைட், நவ் let us consider how many number of electrons are there. நம்ம ஏற்கனவே இந்த beginning ல பாக்கும்போது we have assumed that the conductor has got electrons of, see, n number of electrons per unit volume சொன்னோம் இல்லையா, n number of electrons per unit volume. Remember that இந்த conductor ல if I take this as say 1 meter, இதுக்குள்ள இருக்க number of electrons தான் n சொன்னேன். ஆனா நமக்கு டோட்டல் லென்த் வேணும் இல்லையா, டோட்டல் லென்த்துக்கு இருக்க அந்த கண்டக்டர் எவ்வளவு எலக்ட்ரான்ஸ் வேணும் அப்படின்றத ஐ எம் இண்டிகேட்டிங் திஸ் ஆஸ் கேபிட்டல் என்.
Okay, this is the total number of electrons. Okay, total number of electrons எப்படி கண்டுபிடிக்கலாம்? Number of electrons per unit volume into total volume. Total volume எப்படி கண்டுபிடிக்கிறது? Area into length. Cylinder இருக்கு இல்லையா? Cylinder உடைய area எப்படி கண்டுபிடிப்போம்? Pi r square into h னு சொல்லி பார்த்திருப்பீங்க சின்ன வயசுல. Suppose h க்கு பதில் l னு எடுத்துக்கறோம் வச்சுக்கோங்க. Okay? இந்த ஏரியாவை என்ன பண்றேன்? A னு எடுத்துக்கறோம் வச்சுக்கோங்க. Simply we can say the volume is A into L, இல்லையா? அதே மாதிரி ஃபார்முலா யூஸ் பண்ணி என்ன பண்ண போறீங்க? A into L is the volume, N is the number of electrons per unit volume. So இதை வச்சு என்ன பண்ணலாம்? Total number of electrons கிடைச்சிச்சு நமக்கு. Okay? அப்போ மேக்னெட்டிக் லாரன்ஸ் ஃபோர்ஸ் நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்ச எதுக்கு? ஒரு எலக்ட்ரான், அதாவது யூனிட் வால்யூம் இருக்க எலக்ட்ரானுக்கு ஒரு யூனிட் லென்த்துக்கு இருக்க எலக்ட்ரானுடைய மேக்னெட்டிக் லாரன்ஸ் ஃபோர்ஸ். இப்போ நமக்கு எவ்வளவு எலக்ட்ரான் தெரிஞ்சு போச்சு. இப்போ எல்லா எலக்ட்ரான்ஸ்க்கும் தேவை எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் ஃபோர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு டோட்டல் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இன்டூ ஃபோர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பை எலக்ட்ரான்ஸ் ஆஃப் யூனிட் வால்யூம். இப்போ டோட்டல் வந்துருச்சு. ஓகே, நவ் சப்ஸ்டிட்யூட் த வேல்யூ ஹியர். நவ் what is the formula for f already we have seen paathom illaya irukna id capital n value evlo nal look at this value of nal I am writing here. Okay, this is total number of electrons into in the value enadhu previous la paathom illaya the small f vector f adhu dhaan minus c into vd into b. Okay, now what is that calculated? Capital f vector is equal to NAL E into VD into B. Right? Now, இப்போ இந்த பிகினிங் வாங்க. இந்த மைனஸ் NAL E into VD எங்க பார்த்தோம் பாருங்க. Previously, look at this expression, first expression. இங்க என்ன வருது பாருங்க. இப்ப என்ன ஆச்சுது? மைனஸ் NA VD EL இந்த வேல்யூ தான் என்னது? கரண்ட் எலிமெண்ட் IL. அப்போ அந்த ஃபைனல் எக்ஸ்பிரஷன்ல என்ன பண்ண போறேன்? மைனஸ் NAL E into VD இந்த எக்ஸ்பிரஷனுக்கு பதிலாக என்ன பண்ண போறேன்? I am going to write this whole expression as current element IL. Okay, so the whole expression now becomes F is equal to IL vector into B. That means A cross B. Vector form. Cross product சொல்றோம் இல்லையா? A cross B. அதுதான். This total force on all the moving free electrons is a force on the current carrying conductor placed in the magnetic field. நம்ம கண்டுபிடிச்சது ஆக்சுவலா என்னது? ஜெனரலா மேக்னெட்டிக் லாரன்ஸ் ஃபோர்ஸ் வந்து இட் இஸ் ஃபார் ஒன் எலக்ட்ரான். இப்ப நம்ம கண்டுபிடிச்சது என்னது? சோ மெனி எலக்ட்ரான்ஸ் ஆர் மூவிங், தட் இஸ் கரண்ட், கரண்ட் த்ரூ த கண்டக்டர். கரண்ட் கண்டக்டர்ல போறதுனால வர டோட்டல் ஃபோர்ஸ் ஆனது த மேக்னெட்டிக் லாரன்ஸ் ஃபோர்ஸ். யுவராஜ், வாட் ஆர் யூ மார்க்கிங்? ஏதோ பெயிண்ட் பண்ற மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்க. என்ன பண்ற நீ? ரொம்ப நேரம் பெயிண்ட் பண்ணிட்டு இருக்க, அவ்வளவு கஷ்டமா இருக்குது. Have you understood this point? புரியுதா? அது ஓகே. சோ அது ஓகே, நான் தான் இங்க போர்டில் காமிக்கிறேன். எதுக்கு டெக்ஸ்ட் புக் பார்க்கணும்? Unless you understand this, there is no use of looking at the textbook. இங்க சொல்லும்போது கவனிக்கணும். இப்போ நமக்கு ஃபைனலா கண்டுபிடிச்ச எக்ஸ்பிரஷன் என்ன சொல்லுது? ஏழரை ஒரு சார்ஜுக்கு கண்டுபிடிச்ச ஃபோர்ஸ் லாரன்ஸ், மேக்னெட்டிக் லாரன்ஸ் ஃபோர்ஸ் தான் என்ன பண்றீங்க? கரண்ட் அப்படின்னு சொல்றோம். நிறைய சார்ஜஸ் போறதுனால வர டோட்டல் ஃபோர்ஸ் ஆன் தி கண்டக்டர். அப்போ இந்த எக்ஸ்பிரஷன் என்ன கொடுக்குது? தி ஃபோர்ஸ் ஆன் தி கரண்ட் கேரிங் கண்டக்டர் பிளேஸ் இன் எ மேக்னெட்டிக் ஃபீல்ட். அந்த எக்ஸ்பிரஷன் தான் என்னது? எஃப் இஸ் ஈக்வல் டு வெக்டார் ஐஎல் இன்டூ பி வெக்டார். Right. Now, what is the magnitude of the force? நம்ம இப்ப கொடுத்த என்னது? வெக்டார் ப்ராடக்ட் இல்லையா, ஏ கிராஸ் பி. இப்ப இதனுடைய மேக்னிடியூட் எப்படி கண்டுபிடிக்கிறது? What is the magnitude? What is the formula to find out? ஏ கிராஸ் பி ஃபார்முலா என்ன சார்? வெக்டார் ப்ராடக்ட்ல ஏ கிராஸ் பி என்ன சொல்லுவோம்? புனே, tell me quickly, what is ஏ கிராஸ் பி?
எனக்கு டவுட் என்னன்னா நம்ம டிரான்ஸ்மிஷன்ல டிலேவா இல்ல உன் மைண்ட்ல டிலேவான்னு தெரியல எனக்கு. இப்போ வெக்டார் அல்ஜிபால ரெண்டு ப்ராடக்ட் பாத்திருக்கோம் இல்லையா, ஸ்கேலார் ப்ராடக்ட் ஆர் டாட் ப்ராடக்ட் பாத்திருக்கோம், இன்னொன்னு வெக்டார் ப்ராடக்ட் பாத்திருக்கோம் இல்லையா, கிராஸ் ப்ராடக்ட். அந்த டாட் ப்ராடக்ட் தான் என்ன சொல்லுவோம், ஸ்கேலார் ப்ராடக்ட் சொல்லுவோம் இல்லையா, கிராஸ் ப்ராடக்ட் தான் சொல்லுவோம், வெக்டார் ப்ராடக்ட் சொல்லுவோம். இப்ப நான் கேக்குறது என்னன்னா மேக்னிடியூட் கண்டுபிடிக்கணும் இல்லையா, அதுக்கு ஏ கிராஸ் பி என்ன ஃபார்முலா சொல்லுவோம், ஐ வாண்ட் யூ டு கிவ் மீ தி ஆன்சர் ஃபார் மாடுலஸ் ஆஃப் A cross B. What? அதுதான் கேக்குறேன் நான். நித்யா டெல் மீ, புண்ணியத்துக்கு மறந்துடுதான். வெரி குட். மாடுலஸ் ஆஃப் A வெக்டார். சும்மா சின்ன உதப்பட போறேன், நீ கரெக்ட் ஆன்சர் பண்ணும். ஷபா சி மாடுலஸ் ஆஃப் பி ஏபி சைன் தீட்டா, AB sin theta n cap, ஞாபகம் இல்லையா உங்களுக்கு? Okay, A cross B is AB sin theta. அதை யூஸ் பண்ணி we have found out the value of this one, F is equal BIL sin theta. BIL sin theta. Final expression பார்த்தோம் இல்லையா, F is equal to current element IL into B vector பார்த்தோம் இல்லையா. So, இந்த ஃபார்முல A cross B ல போட்டா AIL BAB sin theta. இதுதான் என்ன சொல்லுவோம், மேக்னிடியூட் ஆஃப் தி கிவன் வெக்டர், மாடுலஸ் ஆஃப் ஏ மாடுலஸ் ஆஃப் பி சைன் தீட்டா என் கேப், அது போடும், அது யூனிட் வெக்டர் அலாங் தி டைரக்ஷன், அதை விடுங்க. சோ என்ன கிடைச்சிருக்கு ஃபார்முலா, நவ ஃபார்முலா மேக்னிடியூட் ஆஃப் ஃபோர்ஸ் இஸ் BIL சைன் தீட்டா, ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி எழுதிருக்கும் BIL சைன் தீட்டா. சோ இது அனதர் இம்பார்ட்டன்ட் க்வெஸ்சன், த்ரீ மார்க்ஸ்ல இல்ல ஒன் மல்டிபிள் சாய்ஸ்ல கேட்பாங்க, இதை வச்சு என்ன பண்ணலாம், ஈஸியா நியூமரிக்கல் ப்ராப்ளம் சால்வ் பண்ணலாம். Force on a current carrying conductor placed in a magnetic field. What is the magnitude? BIL sin theta. Bill sin theta. Now, what do you magnitude is 2. One is the F maximum, F is 0. Multiple charge. If the current carrying conductor is placed in a magnetic field along the direction of the magnetic field. Every number of diagram, every bottom, in the magnetic field, B. இது x axis, இது மேக்னடிக் ஃபீல்ட், இங்க வச்சிருந்தோம் இட் இஸ் மேக்கிங் ஆங்கிள் தீட்டா. ஓகே, இப்ப என்ன பண்ண போறோம், இந்த கண்டக்டர் என்ன பண்ண போறேன் நான், இப்படி வைக்கிறேன் வைங்க, சப்போஸ் ஐ எம் கீப்பிங் த கண்டக்டர் லைக் திஸ், வாட் இஸ் ஆங்கிள் நவ், ஆங்கிள் பிட்வீன் த மேக்னடிக் ஃபீல்ட் அண்ட் த கண்டக்டர் எவ்வளவு இருப்பா, உதப்படுவேன் parallel வச்சிருக்க 19 சொல்றேன் நீ, இட் இஸ் பேரலல் நோ, ஹவு வில் இட் மேக் ஆங்கிள், ஜீரோ தானே, இட் இஸ் பேரலல் டு தி மேக்னடிக் ஃபீல்ட், ஆங்கிள் இஸ் ஜீரோ, அப்ப சைன் ஜீரோ என்ன ஆகும், சைன் ஜீரோ ஜீரோ ஆயிடுச்சு இல்லையா, அப்ப மல்டிப்ளை பண்ண என்ன ஆகும், எஃப் வில் பிகம் ஜீரோ. சோ இது ஒரு பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கணும், இஃப் எ கரண்ட் கேரிங் கண்டக்டர் இஸ் பிளேஸ்ட் இன் எ மேக்னடிக் ஃபீல்ட் விச் இஸ் பேரலல் ஆர் அலாங் த டைரக்ஷன் ஆஃப் மேக்னடிக் ஃபீல்ட், ரெண்டுமே ஒண்ணுதான், அப்போ ஃபோர்ஸ் எவ்வளோ, zero, it will not experience any force, right? When will it experience maximum force? When theta is 90, sin 90 na agum 1 now, appo 1 achina na agum, formula will become BIL, that is the force will be maximum when the conductor is placed perpendicular to the magnetic field. Analda enna pannirukom cyclotron la magnetic field la eppadi apply pandrom, perpendicular ra and the charge move aagadhu perpendicular ra vechirukom, analda enna agudhu அதோட போர்ஸ் அதிகமா இருக்கு, அதனால அது ஞாபகம், இந்த பாயிண்ட் ஞாபகம் வச்சு, இந்த ரெண்டு பாயிண்ட்மே மல்டிபிள் சாய்ஸ்ல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, when it is placed along the direction of magnetic field or parallel to the magnetic field, the magnetic Lorentz force is zero, and if it is placed perpendicular to the magnetic field,
the magnetic Lorentz force will be maximum. The end point may not know. Multiple choice la kepanga. Okay. And the next one, last point is how to give the direction of force. Ekna solitrum, magnetic field on the current carrying conductor in the will experience a force solitary. But what is the direction of force? It is given by Fleming's left hand rule. Okay? Fleming's left hand rule. What is it, Fleming's left hand rule? Already you should have studied. Stretch the first three fingers of your left hand mutually perpendicular to each other. Every in the mari. Gun shoot panna mari. In the kaila shoot panna mari. நம்ம என்னது வெஸ்டர்ன் ஸ்டைல் டான்ஸ் ஆடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கை வச்சுக்கோங்க. வாட் யூ கால் இட் அஸ் ராப்பா? ஓகே, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஓகே, லெஃப்ட் ஹேண்ட் ஷுட் பி கெப்ட் லைக் திஸ், ரைட். இன் திஸ் வே, இஃப் திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் பாயிண்ட், த ஃபோர் ஃபிங்கர், த மிடில் ஃபிங்கர் அண்ட் த தம் ஆர் கெப்ட் நார்மல் டு ஈச் அதர், கெப்ட் மியூச்சுவலி பர்பண்டிகுலர். வாட் யூ மீன் பை மியூச்சுவலி? இதுக்கு இது பர்பண்டிகுலர், இதுக்கு இது பர்பண்டிகுலர். வச்சு பார்க்கணும், அப்பதான் உங்களுக்கு புரியும். லெப்ட் ஹேண்ட வச்சு ஸ்ட்ரெயிட்டா வச்சு பாருங்க. சோ ஆல் தி த்ரீ ஆர் பர்பெண்டிகுலர் டு ஈச் அதர். ஓகே, அப்படி வச்சுட்டு நவ் வி ஆர் கிவிங் தி இஃப் கண்டிஷன். இஃப் அண்ட் தென் ஃப்ரேஸ் யூஸ் பண்றோம் இல்லையா இங்கிலீஷ்ல, அந்த இஃப் தென் யூஸ் பண்றோம் பாருங்க. இஃப் த ஃபோர் ஃபிங்கர் பாயிண்ட்ஸ் தி டைரக்ஷன் ஆஃப் மேக்னடிக் ஃபிங்கர், மேக்னடிக் ஃபீல்ட். ஃபோர் ஃபிங்கர்ல எஃப் வருது இல்லையா, அந்த எஃப் வந்து ஃபீல்டுன்னு வச்சுக்கோங்க. இஃப் த ஃபோர் ஃபிங்கர் ரெப்ரசென்ட் தி டைரக்ஷன் ஆஃப் மேக்னடிக் ஃபீல்ட், ஓகே, and the middle finger represent the current. MIDDLE, middle finger la I varudhu illaya, adanal I vandu current nu yavachikonga. So four finger la F vandu field, middle finger la I indradhu current. Then the thumb, the extended thumb irukku illaya, the thumb points the direction of force on the conductor. Okay, adha left hand rule, Fleming's left hand rule. Okay, the four finger, middle finger and the thumb are kept mutually perpendicular to each other. If the four finger represents the direction of magnetic field, the middle finger represents the direction of current, then the thumb represents the direction of force. இதான் என்ன சொல்றோம், Fleming's left hand rule. எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், four fingerல Fன்றது field, middle fingerல Iன்றது current. Okay, thumb represents the direction of force. Right? So this way you can easily write the Fleming's left hand rule. ஏன் left hand rule சொல்றோம் அப்படின்னா, there is another rule called right hand rule. அது நம்ம என்ன பண்ண போறோம், fourth lessonல பார்க்க போறோம். It is called a generator rule. Okay, generator rule வரும்போது மாறிடும் எல்லாமே. Because left hand rule is giving importance for the force. அதனால நீங்க எழுதும்போது என்ன பண்ணணும், கடைசியா தான் force சொல்லணும். ஏன்னா எக்ஸாம்ல போகும்போது நம்ம கன்ஃபியூஷன் ஆகும், எது ஃபர்ஸ்ட் வரும் எது லாஸ்ட் வரும் அப்படின்னு. அதனால லெப்ட் ஹேண்ட் ரூல் என்ன பண்ணும், கடைசி த இம்பார்டன்ஸ் கிவன் ஃபார் ஃபோர்ஸ், ஃபைனலா தென் கண்டிஷன் வருது இல்லையா, இஃப் அண்ட் தென். அந்த இஃப்ல வந்து மேக்னெட்டிக் ஃபீல்டும் கரண்டும் வந்துடும், அந்த தென்க்கு அப்புறம் என்ன வருது, ஃபோர்ஸ் வருது. இந்த ரெண்டு பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கணும் நீங்க. திஸ் இஸ் தி ஃப்ரேஸ், இஃப்க்கும் அண்ட் தென் த தென், இந்த ரெண்டுத்துக்கும் கனெக்ஷன் இருக்கு. சோ இதை வச்சு என்ன பண்ணலாம், யூ கேன் ஈஸிலி ரைட் தி Fleming's லெப்ட் ஹேண்ட் ரூல். சோ வித் திஸ் வில் ஸ்டாப், வில் கண்டினியூ இன் தி next class. Did you read that previous question which I said? Padichingala veetukku poi netha? Nitya is only holding mic. You have to respond to my question. Did you read yesterday? I am asking. Why? Why? Abhina, I immediately told you. Sir, tomorrow is a holiday. I have planned to read tomorrow. I have got enough time to read tomorrow. That's why I didn't read yesterday. And what do you answer panni tharchinga correct. யுவராஜ் பெயிண்ட் அடிக்கிற இல்லனா ஈ அடிக்கிற, நீ கொசு அடிக்கிற. ஓகே ஓகே, யுவராஜ் டெல் மீ, சம்டைம்ஸ் யூ ஆர்
வேவிங் மஸ்கிட்டோஸ் கொசு கடிக்குதா ரொம்ப? ஓகே ஓகே படிங்க. ஓகே இதெல்லாம் வந்து அப்படியே சும்மா பாத்துட்டே இருந்தா இட் வில் நாட் பி ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட். யூ ஹேவ் டு ஸ்பெண்ட் சம் டைம். வீட்டுக்கு போய் கொஞ்சம் ரிவைஸ் பண்ணிட்டு எழுதி பார்த்தா தான் டெஃபினட்டா மகப் பண்ண முடியும். இப்படியே சும்மா விட்டுட்டீங்கன்னா எக்ஸாம் டைம்ல ரொம்ப கஷ்டமாயிடும். ஓகே ஸ்பெண்ட் சம் டைம். பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிலாம் அவ்வளவு ஈஸியா மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது. ரெண்டே ரெண்டு தான் பிளஸ் டூ பசங்களுக்கு சொல்றது, ரெண்டே ரெண்டு விஷயம் தான். இஃப் யூ வாண்ட் டு எக்ஸல் டோன்ட் கிவ் அப். கஷ்டப்பட்டு என்ன பண்ணணும், மேக்ஸிமம் படிச்சிடணும். இஃப் யூ ஆர் திங்கிங் தட் யூ கேன் நாட் அச்சீவ் சென்டம், பி ஆவரேஜ் அண்ட் என்ஜாய் யுவர் லைஃப். இந்த மாதிரி மிடில் விட்டா என்ன ஆகும் தெரியுமா, நம்ம ரகுவரன் ஒரு கதையில சொன்ன மாதிரி, வென் யூ ஆர் டிகிங் தி எர்த் ஃபார் கோல்டு, நிறைய எட்டு அடி தோண்டிட்டு ஒன்பது அடியில கோல்டு இருக்குமா என்ன பண்ணுவாங்க, டயர்டாய் விட்டுருவான். அடுத்த வந்து என்ன பண்ணுவான், தட்டிட்டு எடுத்துட்டு போயிடுவான் கோல்டு. அந்த மாதிரி ஆயிடும் லைஃப். இஃப் யூ ஹவ் டிசைடட் தட் யூ வாண்ட் டு எக்ஸல், புட் யுவர் ஹார்ட் ஒர்க் தேர். இல்ல சார் ரொம்ப கஷ்டம் அப்படின்னா இப்பவே என்ன பண்ணலாம், ஜாலியா இருந்துருங்க டுவெல்த்ல, ரொம்ப ஃப்ரீயா இருந்துட்டு என்ஜாய் பண்ணலாம் லைஃப். இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் அவைலபிள். அப்படி விட்டுட்டு கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணி மிடில் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகும், மார்க்ஸ் வந்து இட் இஸ் நெய்தர் அட் த டாப் லெவல் நார் அட் தி பாட்டம் லெவல். மிடில் வந்துட்டு ஆர்டினரியா ஒரு காலேஜ் ஜாயின் பண்ணி யூ வில் பிகம் அன் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட். Never give up. Okay, try to put forth your hard work. Then only you can taste the fruit of success. Right? We'll see in the next class. Thank you all. Good night.